டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். மேசி ஃபர்கசனில் 5245 DI அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2018 மாடல் வண்டிங்க. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். மேசி ஃபர்கசனில் 5245 DI 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா புதுசு வந்து போட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது. பின்னாடி ட்ரெய்லர் மாட்டுறதுக்கான ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். பிரேக் டைப் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. கிளச் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். வண்டியோட எப்சி பொறுத்த வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. வண்டி தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தான். இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் அண்ட் ஊக்கு பெட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தாங்க வந்து பண்ணியிருக்காங்க. ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் தாங்க வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மேசி ஃபர்கசன் 5245 DI 4 வீல் டிரைவிங் டிராக்டரோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2018 மாடல் வண்டிங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூர் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 5245 DI மாடல் 4 வீல் டிரைவிங்கில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.